விக்கல் வரும்போது பொதுவாக உங்களை யாரும் நினைக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நம்மளே கூட அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம். இந்த விக்கல் எதனால் வருது, எப்போல்லாம் வருதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ எவ்ரிவன், நான் டாக்டர் ஏஞ்சல் பசி. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட் விக்கல் எப்படி உருவாகுதுன்னா, நம்மளோட வயிற்றுக்கும் மார்பு பகுதிக்கும் இடையில இருக்கிற தசை சுருங்குறனால அதிகமான காற்று உள்ளே போய் நம்மளோட வோக்கல் கார்டு க்ளோஸ் ஆகிறனால இந்த விக்கல் உருவாகுது. இது எப்போலாம் வரும்னா, நம்மளோட ஈட்டிங் ஹேபிட் சரியில்லாமல் இருக்கும்போது. எப்படின்னா, அதிகமான ஃபுட் சாப்பிட்றது, ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது, காரமான ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அப்புறம் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், சோடா, இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது வரலாம். தென் சடனாக ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகும்போதும் இந்த விக்கல் வரும். இனிமேல் விக்கல் வந்தால் உங்களை பார்த்து யாராவது உங்களை நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே ஹெல்தி. தேங்க்யூ.